வெல்கம் டு அன்பரசி கிச்சன். இன்றைக்கி நம்ம அன்பரசி கிச்சனில் முருங்கைக்கீரை காம்பு வச்சு தான் ஒரு ரசம் செய்ய போகிறோம். இந்த ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரசத்தை ஒரு முறை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ரசமே பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த ரசத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரசம் தான் இது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை உருவி எடுத்துக்கிட்டு இந்த காம்பை தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த காம்பை இதை போல் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு அம்மியில் வச்சு நல்லா அதை தட்டி எடுத்துக்கலாம். ஆனால் நான் இப்போ அம்மியில் வச்சு தட்டல, மிக்சியில் தான் போட்டு பல்ஸில் விட்டு ரிட்டனில் ஒரு 2-3 திருப்பி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இதை தட்டி எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த தண்ணி கொஞ்சம் சூடாக ஆரம்பிக்கணும். பாருங்கள், பபிள்ஸ் வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரை காம்பை அந்த தண்ணி கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுடணும். அது நல்லா வெந்து அதில் இருக்க சத்துக்கள் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடணும். அந்த அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு அதை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலவே நல்லா நம்ம வேக விடலாம். முருங்கைக்கீரை காம்பு அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம ரசத்துக்கு தேவையான பொடி செஞ்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கேன், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு கீத்து தேங்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் விட்டு கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த காம்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த காம்பில் இருக்க தண்ணியை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு இந்த காம்பளையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த காம்புகளை நம்ம செடிகளுக்கு உரமாக கூட போட்டுடலாம். முருங்கைக்கீரை காம்பை வேக வச்சு நம்ம இந்த ஜூஸை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இது கூட 2 பழுத்த தக்காளி எடுத்துக்கிட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா நம்ம கரைச்சி எடுத்துட்டோம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். இந்த ரசத்தை தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் சூடான அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அது கூடவே ஒரு சின்னதாக பெருங்காயம், கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையும் மிக்சியில் கரகரப்பாக பொடிச்சு வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இந்த எண்ணெயில் மசாலா எல்லாம் பொரிஞ்சு நல்லா கமகமன்னு ஒரு வாசனை வரும். அந்த அளவுக்கு வதக்கி விடணும். பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வருது. இந்த நேரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசத்தை இந்த தாளிப்பு கூட நம்ம சேர்த்துடணும். இப்போ சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் மல்லித்தலை தூவிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரு கொதி வர்ற வரையே வெயிட் பண்ணலாம். நம்ம மூடி போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரசத்தை ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ நுரை கட்டிக்கிட்டு இன்னொரு கொதி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இன்னொரு கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். அவ்வளவுதான், ரசம் ரெடி. கமகமன்னு சூப்பரான முருங்கைக்கீரை ரசம் ரெடி பண்ணிட்டோம். ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம இதை மாற்றிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரசம் பிடிக்காதவங்க கூட இந்த ரசம் நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு தட்டு சாதம் போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அப்படி ஒரு சுவையான ரசம் தான். இந்த ரசத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.